இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் சொல்லு. அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது, மத்தல வந்துட்டு நாங்க இப்போ ஃப்ரை பண்ண போறோம். வறுக்கும் போது தும்மல் வரதான் செய்யும். யாருக்கு அதிகமா தும்மல் வருது அப்படின்னு பாப்போம். ஓகேங்களா? யாருக்கு கொஞ்சம் வந்திருக்கு அவங்க அப்படியா? பின்னருக்கு வந்துட்டு கூட ஒரு கரண்டி சோறு கொடுக்கப்படும். ஓகே, வத்தல் இருக்கு. சரி, வத்தலை போட்டு வறுத்துக்கிறோம். அள்ளி போடுவோம். யாருக்கு ஃபர்ஸ்ட் வருதுன்னு பாப்போம். எல்லாரும் ரெடியா இருந்துக்கோங்க. தும்முதல் யாருக்கு வரும்னு நினைக்கீங்க ஃபர்ஸ்ட்? காலங்காத்தால உனக்கு புறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். தேங்க்யூ. ஆகா, தொடங்கிருச்சே. ஏன்னா நான் தான் அடுப்புக்கிட்ட நிக்கேன். புகை வர ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? நெடி வருதுங்க, மத்தனோட நெடி வருது. முதல்ல அதை நான் ஓன் ஆக்கினேனா? ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. வருது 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 போக வருது. பேசாம இருந்தோம், எல்லாம் வாய் வெளியே போக வேண்டாம். நம்ம வந்துட்டு பொதுவா நம்ம கிச்சன்லயே நிக்கும், அப்படிங்கிற நமக்கு தும்மல் வராது. சரி, நல்லா இந்த பிள்ளைங்கன்னா ஒரு வெங்காயம் கட் பண்ணா கூட அழுதுகிட்டு வருவாங்க. ஒருத்தனுக்கு நெடி கொஞ்சம் மூக்குக்குள்ள இறங்கி தொண்டைக்குள்ள போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர் யாரு? அடிக்குது அடிக்குது, தொண்டைக்காரது. பேசாம நிப்போம், இல்லைன்னா வாய் முடியும். ஸ்பீட கொஞ்சம் குறைச்சு வச்சுக்கோங்க. என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போயா முதல்ல. தண்ணி நறுக்கோ, ஓடிக்க ஓடிக்க, ரெண்டு ரவுண்ட் ஓடிக்கோ. பயங்கர பக்தி உண்மை. எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியே திருப்பி போடுறாளே. ஸ்னீசிங் சொல்லிட்டு தும்மல் இருமல் தான் வந்திருக்கு. பாய்ங்க.